ஹலோ எவ்ரிவன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு தக்காளி தொக்கு தான் செஞ்சுருந்தோம். அந்த ரெசிபி தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஃபஸ்ட் 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு கடுகு, 2 ஆனியன் ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் 5 பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 க்ரீன் சில்லிஸ் ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நல்லா ஆனியன் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ஆனியன் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் 3 ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்த டொமேட்டோஸ் நான் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் மசாலாஸ் ஆட் பண்ணிட்டேன். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, 3த்தையும் நல்லா சேர்த்துட்டு வதக்கி விட்டுடுங்க. அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடுங்க. நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்தாலும் தக்காளி தொக்கு ரெடி ஆகிடும். உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். தேங்க்யூ.